வரும் பிப்ரவரி மாதம் வரலாறு காணாத மழை பெய்ய உள்ளதாக தமிழ்நாடு வெதர்மேன் அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் கடந்த வாரம் வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்தது. இது வழக்கத்தை விட அதிகப்படியான மழையை வாரி வழங்கியிருக்கிறது. இதன் மூலம் பல்வேறு நீர்நிலைகள் நிரம்பி வழிந்தன. குறிப்பாக சென்னையில் ஜனவரி மாதத்தில் 100 ஆண்டுகளில் இல்லாத மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வாளர்கள் கூறினர். எனவே வரும் கோடைக்காலம் குடிநீர் பிரச்சனை ஏற்படாது என்பதில் சந்தேகமில்லை. இந்நிலையில் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் தமிழகத்தில் நடப்பு ஜனவரி மாதம் வரலாறு காணாத மழையை கண்டிருக்கிறோம். 1921ஆம் ஆண்டு 141.2 மில்லிமீட்டர் மழை பெய்ததே ஜனவரி மாதத்தின் அதிகபட்ச மழையாகும். இதற்கு அடுத்ததாக ஜனவரி 23, 2021 வரை 138 மில்லிமீட்டர் அளவிற்கு பெய்த மழை இடம் பிடித்துள்ளது. இதையடுத்து மற்றொரு பெரும் மழை வரும் பிப்ரவரி மாதத்தில் பெய்யுள்ளது. வழக்கமாக பிப்ரவரி மாதம் தமிழகத்திற்கு குறைவான மழைப்பொழிவே பதிவாகும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக நல்ல மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் வரும் பிப்ரவரி மாதம் புதிய உச்சத்தை தொட வாய்ப்பிருக்கிறது. கடைசியாக 2002ஆம் ஆண்டு பிப்ரவரியில் அதிகபட்ச மழையை சந்தித்தோம். அதுவும் டெல்டா பகுதிகளில் அதிகப்படியான மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. கடலூரில் பிப்ரவரி 2000 அதிகப்படியான மழை பெய்திருந்தது. தலைநகர் சென்னையை பொறுத்தவரை 1984ஆம் ஆண்டு பிப்ரவரியில் அதிகப்படியான மழை பெய்தது. இதனால் பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. கடந்த 200 ஆண்டுகளில் இல்லாத அதிகப்படியான மழை என்பது குறிப்பிடத்தக்கது.